ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா கப்ப சிக்கன். வாங்க இதை செய்கிறதுக்கு என்ன தேவையான பொருள் என்னன்னு பார்க்கலாம். சோம்பு, சின்ன வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிக்கன் மசாலா, சில்லி பவுட்ரு, கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை, கப்பக்கிழங்கு, சிக்கன். நிப்பாட்டுறேன். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு நல்லா பொரியணும். இப்போ நம்ம 150 கிராம் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த மாதிரி கிளறிக்கங்க. இப்போ வாங்க ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை சேர்த்து கொஞ்சம் லைட்டாக வதக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் வரும், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இப்போ இந்த மாதிரி கலந்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரையும் கொஞ்சம் வதக்கங்க. இப்போ ஒரு 2 சின்ன தக்காளி பழம் வெட்டி வச்சுருக்கோம், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த மாதிரி கலந்துக்கோங்க. இப்போ அது வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். இது 1/2 கிலோ சிக்கன் இருக்கும், சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த மாதிரி வதக்கி விடுங்க. இப்போ சிக்கன் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த சிக்கன் நம்ம வேக வைக்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஒரு 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. சிக்கன் கொஞ்சம் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் ஓரளவுக்கு வெந்துருச்சுங்க. இந்த டைமில் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தேவையான மசாலா நம்ம சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. இது சாதா சில்லி பவுடர் தான். நீங்கள் காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டிங்கன்னா 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சுக்கோங்க. இப்போ கப்பக்கிழங்க நம்ம இந்த மாதிரி முதையே வேக வச்சு தாங்க எடுத்து வச்சுருக்கோம். குக்கரில் 3 விசில் வச்சு எடுத்துருக்கோம். இந்த மாதிரி நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம சிக்கனை பார்ப்போம். நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. இப்போ நல்லா ஒரு கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், சிக்கன் சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நம்ம கப்பக்கிழங்கு இதில் சேர்த்துக்கலாங்க.
இப்போ இந்த கப்பக்கிழங்கு வந்து அந்த மசாலாவோடு நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுக்குங்க. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி சூப்பராக கலந்து விட்டுக்குங்க. மசாலா நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்துக்கோங்க. இந்த டைமில் நம்ம கொத்தமல்லி தலையை தூவிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம கப்பை சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ ஒரு கலந்துக்குங்க. அப்படியேவும் கொத்தமல்லி தலையெல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.